வணக்கம் நண்பர்கள். அப்போ ரிட்டர்ன் கனடா ஸ்னோ. அப்போ இன்றைக்கு இது பண்ண இந்த முதல் ஃபர்ஸ்ட் அஃபிஷியல் வீடியோ. இப்போ இங்கே கனடா மான்ட்ரியல் அப்போ பாருங்க அவ்வளோ ஸ்னோ. அப்போ ரிட்டர்ன் த ஃபர்ஸ்ட் vlog. ஸோ ஸோ பாருங்க இவ்வளோ ஸ்னோ கொட்டி இருக்குது. இப்போ தான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்னோ ஆஃப் தி இயர். ஸோ இப்போ இந்த ஃபோனோட ஃபில்ம் பண்ணுறேன். நடப்பம் வந்து பார்த்துறேன். அப்போ ஸோ கார் எல்லாம் வந்து ஸ்னோவாக இருக்குது, சைட் வாக் எல்லாம் நார்மலி வந்து க்ளீன் பண்ணி கொண்டு வருவாங்க. ஆனால் அவங்க இப்போ தான் வருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்னோ. ஸோ அப்போ நடப்போம். ஸோ இங்கே நார்மலி வந்து கனடாவில் இப்படியான இடத்துல வந்து ரோட்லேயே வந்து க்ளீன் பண்ண வருவாங்க. அண்ட் இப்போ நடக்கிற சைட் வாக்கில் இவங்க வருவாங்க க்ளீன் பண்ண ஒரு ஸ்னோ மெஷினோட, க்ளீனிங் மெஷினோட. ஸோ மோஸ்ட்லி நான் தமிழ் தான் கருப்பேன் இந்த விலாக்ஸில். இதான் அப்போ இதுதான் இஃப் யூ கியூரியஸ்னால் இதுதான் மெயில் பாக்ஸ், கனடா மெயில் பாக்ஸ், மெயில் கடிதங்கள் வாருது. வெயிட் இந்த கேமரா கொஞ்சம் ப்ளரியாக இருக்குது. ஓகே, நார்மலி வந்து இந்த நார்மலி இந்த ரோடால் வந்து ஒரு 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 சிட்டி பஸ் பப்ளிக் பஸ் போகும் இந்த ரோடால். நான் வந்து பஸ் இறக்கும். நான் ஆல்வேஸ் நான் ஸ்கூலுக்கு போய்க்க, சும்மா இவெண்ட்ஸுக்கு போய்க்க நான் சிட்டி பஸ் தான் இறக்குறேன். இப்போ ஒரு கால் நான் பஸ்ஸை பற்றியும் வீடியோ செய்வேன். ஒரு கால் கியூரியஸ் எல்லாத்த பற்றியும் செய்வேன். சம்பந்தம் சரியான ஸ்னோ கொட்டுது, பனி கொட்டுது. ஸோ ஓகே. ஸோ இப்போ ஒரு ரோடு க்ராஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ அங்கால போயிட்டு ஓகே. ஸோ நான் பஸ் ஸ்டாண்டை காட்டுறேன். தான் பஸ் ஸ்டாண்ட்ஸ் இருக்கும் கனடா பஸ் ஸ்டாண்ட்ஸ், மான்ட்ரியல் பஸ் ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் பஸ் ஹோல்ட். இப்போ பார்த்தீங்களோ, இப்போ கார் போட்டுட்டு வெயிட். நான் இந்த காரை வெயிட் பண்ணி சொல்லிட்டு சரி ஓடணும். சரி, இது வந்து சைக்கிள் லேன், சைக்கிள் பேத். இங்கே தான் பெடஸ்ட்ரியன் வாக்வே. ஸோ ஸோ இப்போ நடப்போம். வடிவாக இருக்குது கனடா ஸ்னோ. வெரி நைஸாக இருக்குது. ஸ்விஸ்ஸை பார்க்க மோர் ஸ்னோ, ஸ்விஸ்ஸில் இருக்கிற பார்க்க இன்னும் ஸ்னோ கனடாவில். முதல் வந்து டொரண்டோவில் தான் இங்கே முதல் பனி கொட்ட ஸ்டார்ட் பண்ணுறது. அதுக்கு பிறகு தான் இங்கே மான்ட்ரியலுக்கு ஸ்னோ கொட்ட வந்தது. சாரி கேமரா வந்து கிளியர் இல்லை. பிகாஸ் அது ஸ்னோ இது வந்து கொஞ்சம் கேமராவில் ஸ்டிக்காக இருக்குது. சாரி, மை அப்பாலஜிஸ். ஸ்டில் தெரியுது உங்களுக்கு எல்லாம் செய்கிறது. பிஃபோர் நான் முதல்ல அந்த சைட்லேருந்து நான் இப்போ நான் இங்கால வந்துட்டேன். Very nice first snow vlog. Okay. அங்கே தான் அந்த பாயிண்ட் தான் நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ கொஞ்சம் முறையெல்லாம் வெயிட் கேமரா. ஸோ ஓகே. ஸோ இதுதான் சரி. அப்போ வெயிட். ஓகே, அங்கே பஸ் ஹோல்ட் இருக்கிற
இந்த ஸ்கெட்யூலில் வடிவாக காட்டிட்டு அதுக்கு பிறகு நான் வீடியோவே முடிக்கிறேன். இப்போ அங்கோ பஸ் ஸ்டாண்ட் அந்த பஸ் நம்பர் போட்டிருக்கும், இங்கிட்டான் பஸ் ஸ்டாண்டை காட்டும். ஸோ பஸ் எல்லாம் காட்டுது. ஸோ சரி, இதுதான் இன்றைக்கி today's video. So hope நீங்கள் என்ஜாய் பண்ணீங்க இன்றைக்கி வீடியோஸ். ப்ளீஸ் நீங்கள் இப்படியான மோர் வீடியோஸ் நான் eventually செய்வேன். அண்ட் ப்ளீஸ் நீங்கள் மோர் இப்படியான வீடியோஸ் வேணும், மோர் நோட்டிஃபிகேஷன் ஃபாலோ பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் that's it. It's JN Tamil Vlogs, Canada, Montreal. See you next time.